ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா ஹாப்பி பம் பெட்டிங் ஜூ இது வந்து டி நகரில் இருக்குது. ஸோ இன்றைக்கி உள்ளே நிறைய அனிமல்ஸ்லாம் இருக்குது. ஐ மீன் பெட் அனிமல்ஸ் எல்லாமே இருக்குது. பார்க்கலாம் தான் இன்றைக்கி வந்திருக்கோம். எப்படி இருக்குன்னு உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே பார்த்து ஏதாவது இது என்ன டாக்? கோல்டன் ரிட்ரீவர். மொத்தம் ஆக்சுவலா 5 டாக்ஸ். பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் இன்னைக்கு வெளிய போயிருக்காங்க. டேய் ஆட்டோமேட்டிக்காக வந்து உட்காந்துட்டாங்க மேலே. எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஒன்றும் பண்ணாதுல்ல. ஆஹா ஆஹா ஆஹா. நம்ம மேலே தீனி எதுவும் போட்டிருக்கீங்களா? இல்லை, இப்போ தான் போடுறேன். ஐயோ, இப்போ தான் போடுறேன். ஆஹா, இப்போ தான் போடுறேன். ஓகே ஓகே. ஏங்க தலையில் ஏங்க போடுறீங்க? ஓகே. அப்பா ரொம்ப வித்தியாசமான அனுபவமாக இருக்குது. கை நீட்டினா நிறையா வைக்கலாம். கை நீட்டினா கை கையை கட்டிங்கன்னா நிறையா வைக்கலாம். கையில் தான். ஓ ஓ, ஆஹா ஆஹா. ஆஹா, நகம் தான் அதாக இருக்குது போல். என்னால் ஆக்சுவலாக கவர் பண்ண முடியல. ஸோ நம்ம கையில் தான் இவங்கெல்லாம் இப்போ ஃபுட்டு சாப்பிட்டுட்ருக்காங்க. இது என்ன பேரட் ப்ரோ? இது பேரட் தானே? கண்ணூர் பறவை. பேரட் கிடையாது. ஓ, ஓஹோ, ஓகே ஓகே. ஆஹா, புது ஆளுங்கலாம் யோசிக்கலாம் இருக்காதுல்ல. ஃபுட்டு போட்டால் டக்குன்னு மேலே. ஓ, சூப்பர் சூப்பர், பயங்கரமாக இருக்குங்க. ஓ, ஓகே ஓகே. ஐயோ, என்னென்னமோ பண்ணுதுங்க. ஓ, கொஞ்சம் இறங்கிடலாமா? கை ஒத்தனா போயிடுமா? ஆமாம், போயிடுச்சு. பட் இவர் மட்டும் போக மாட்டேங்கிறாரு. ஆ, ஓகே. சார்லி மெக்காபு. ஓ, இவங்களுக்கு ஏஜ் அப்படி எதுவும் இருக்கு? 4 months பேபி. பெருசாக இருக்க மாதிரி இருக்கு. கை கிட்டவா? அப்படி இல்லை, அந்த கை எடுங்க. ஃபஸ்ட்டு இந்த கையில் கேமரா வச்சுட்டு அந்த கை எடுங்க. கேமரா வச்சுட்டு அந்த கையில் விட்டுருங்க. ஓ, கிட்ட வரும். சார்லி, ஸ்டெப் அப் சார்லி, ஸ்டெப் அப் சார்லி, ஸ்டெப் அப். ஓ, வாவ், ஸ்டெப் அப். குட் பாய். பயங்கரமாக இருக்குங்க. பார்த்து காது பத்திரம். ஆஹா, காது பத்திரம். காது பத்திரமா? இவ்வளோ கிட்ட இப்போ தான் பார்க்குறேன். ஒன்றும் பண்ணாது, பேபி தான் அது. ஓ, நல்லா வெயிட்டாக இருக்குங்க. ஆமாம், பேபியே அப்படிங்க. ஆக்சுவலாக கொஞ்சம் நகம் வந்து வலிக்க தான் செய்யுது. பட் ஓகே, சூப்பராக இருக்குது கிட்ட இருந்து பார்க்கும்போது. ஸோ இப்படி தான் இருக்குது. ஐயோ, ஸ்டெப் அப், ஸ்டெப் அப், ஸ்டெப் அப் சார்லி, ஸ்டெப் அப். பார்க்க கொஞ்சம் பயங்கரமாக இருக்குங்க. ஸ்டெப் அப், ஸ்டெப் அப். ஒன்றும் பண்ணாது, அவ்வளோதான். ஆ, ஓ, ஃபுட்டு போட்டிருக்கீங்களா? ஓகே ஓகே. ஸ்டெப் அப் சார்லி, ஸ்டெப் அப். ஓகே, சூப்பர். காதை கட்டு லைட்டா. ஏங்க அவர் காதை பாரு. வேணாங்க, லைட்டாக கடிச்சு. ஸ்டெப் அப் சார்லி, ஸ்டெப் அப். விட்டுலாமா? எடுத்துருங்க. ஸ்டெப் அப் சார்லி, ஏறிக்க. ஸ்டெப் அப், ஸ்டெப் அப். குட் பாய். ஏறுமா, மேலே ஏறு. ஸ்டெப் அப் சார்லி,
ஸ்டெப் அப்மா ஸ்டாலி ஸ்டெப் அப் ஸ்டெப் அப்டா. நம்மளை விட்டு போக மனசு வரல. கை கடிச்சு விட போகிறோம். ஐயோ ஸ்டெப் அப்டா ஸ்டெப் அப் ஸ்டாலி. ஸ்டெப் அப். ஓகே சூப்பர். பாய் சார்லி பாய். இதான் பியூர் டவ். இது இந்த சிம்பிளாக பீஸும்பாங்களா இதுதான். இது தமிழில் வந்து வெண்புறா அப்படின்னு சொல்லுவாங்க. புறா கிடையாது. புறாங்கிறது இங்கிலீஷில் பீச்சேன்னு. இது வந்து டவ் தமிழில் வெண்புறாம்பாங்க. வெண்புறா. வெண்புறா அடல்ட்டே எவ்வளோ பெருசாக இருக்கும். ஓ இவ்வளோதானா? 15 நினச்சேன். இல்லை அடல்ட்டே அதுதான். ஓஹோ ஓகே ஓகே. அடல்ட்டே எவ்வளோ பெருசு தான். கண்ணு பார்த்தீங்கன்னா இதாக இருக்கும். ஓகே. அதில் கொஞ்சம் கையில் பிடிக்கலாம். பட் கொஞ்சம் லாங்கில் போயிட்டாங்க. சரி சரி கிட்ட போனால் பிடிக்கலாம். டர்ட்டில்ஸ் இருக்குங்களா? முன்னாடி போன பேஜ் தான் சாப்பாடு போட்டு போச்சு. வந்தாலும் எனக்கு இங்கேருந்து தெரியல ஆக்சுவலாக. ஃபோக்கஸ் பண்ணிக்கங்க. எங்கே? ஓகே ஏதோ குத்து மதிப்பாக தெரியுது. கொஞ்சம் கொஞ்சம் ஆமா எடுத்துங்க. கையிலே பிடிச்சாரா? பிடிச்சாடா. ஓ வெயிட் பண்ணிக்கலாம். சரி வெயிட் பண்ணு. ஆமா தெரியுதா? லைட்டா டக்குன்னு போறா. ஃபிஷ் வருது. என்ன ஃபிஷ் இது? எவ்வளோ? கோய் ஃபிஷ். ஓகே ஓகே. பெருசு நான் தான் இருக்கு பாருங்க. பெருசு பேபி. அந்த பிக் எங்கே இருக்கு பாருங்க. பெருசு எங்கே இருக்கு? நான் லாஸ்ட்டில் டబ్బுல உள்ள போச்சு. நான் தண்ணிக்கிட்ட போதுங்க. ஓ இது ஒன்று நல்லா விசிபிளாக தெரியுது. குட்டி குட்டி நல்லாவே தெரியுதுங்க. விட்டு போகிறேன். ஆ 7 இருக்கு. பீஸ் நிறையா இருக்கு. நேரத்துக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு பேச்சு போகலாம். தெரியுது. வந்துருச்சு பார்த்துட்டு மேலே சாப்பாடு வருங்க மொத்தமாக. ஓகே சூப்பர். எல்லாமே கோய் ஃபிஷ். தான். நெட் இருக்கிறது கொஞ்சம் ஃபிஷ்ஷு மட்டும் தெரிய மாட்டேங்குது. ஓ ஓகே. டர்ட்டில் நல்லாவே தெரியுது. ஃபிஷ் கால் கீழே பாருங்க. பெரிய ஃபிஷ். தெரியுதா? கால் கட்ட கால் கீழே கோய் ஃபிஷ் பெருசாக தவறு பாருங்க. கோய் ஃபிஷஸ். அந்த கோய் ஃபிஷ் அவ்வளோ கிளியராக வந்துச்சான்னு தெரியல. கொஞ்சம் இந்த பக்கம் வர வைக்க முடியுமா? அதுவாக வரணுங்க. அதுதான் பிடிக்க முடியும். அப்படியா? பிடிச்சாச்சு சூப்பர். ஓ ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நேரில் பார்க்குறேன் இது மாதிரி. தொடலாமா? ஐயோ இல்லை கையிலலாம் வேணாம்.
ஓ ஃபேஸ் இப்படி தான் இருக்குமா? கடிக்குமா? ப்ரோ கடிக்குமா அது? ஃபுட் ஏதாவது தரலாமா? கையில் சாப்பிட கீழே வச்சுலாம் ஓடிடலாம். கீழே வைங்க. சூர்யா சூர்யா இங்கே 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 நீ அதை தள்ளுடா காலில் போட அப்படி முடியா தனியாக பார்த்து தூக்குடா வளைய தூக்குடா நெட்டை தூக்கு ஓ சூப்பர்.